Dehydration inside the air conditioning room. அதாவது ஒரு ரூம் எப்பவுமே க்ளோஸ் ஆகி இருக்கும் ஏர் கண்டிஷனிங் போட்ட இடத்துல. அந்த இடத்துல நம்மளுடைய ஏர் வந்து டீஹுமிடிஃபைடு ஏர் தான் ஏசி மூலியமா வெளியே வருது. ஸோ அதுக்கு வாட்டர் மாலிகுல் சேவிங்கும் போது நம்ம உடம்புல இருந்து தான் அது எடுத்துக்கணும். ஸோ உடம்பு அதனால தான் ஏசி ரூம்ல அதிகமான நேரம் இருக்கும்போது we are feeling dehydrated. ஸோ இதை அவாய்ட் பண்றதுக்கு என்ன செய்யணும்னா ப்ராப்பரா ஏர் கண்டிஷனிங் டிசைன் பண்ணி ப்ரெஷர் வென்டிலேஷனோட ஏர் கண்டிஷனிங் நம்ம ஃபிக்ஸ் பண்ணோம்னா அந்த டீஹைட்ரேஷன்ல இருந்து நம்மளே பாதுகாத்து கொள்ளலாம். இது நிறைய சைடு எஃபெக்ட்ஸும் நமக்கு கொடுக்குது. ஸோ பி கேர்ஃபுல் while selecting your air conditioning. For a proper air conditioning selection, please do contact EcoPro HVAC located at Kodikulam near Allamin Ground. Thank you.